வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். சளி இருமலுக்கு நம்ம நிறைய ரெமெடி சொல்லியிருப்போம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெமெடி தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். இருமல், சளி இதுக்கு எல்லாமே ஒரு டம்ளர் பாலில் வழக்கமாக எல்லாரும் என்ன சாப்பிடுவாங்க, நல்ல மிளகு இல்லைன்னா மஞ்சள் பொடி போட்டு சாப்பிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அதில் கொஞ்சம் ஓமத்தை எடுத்து வறுத்து அதை பவுடர் ஆகி வச்சுங்க. அதுலேருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் பாலில் கலந்து குடிங்க. சளி இருமல்லாம் உடனே கரைஞ்சி போகிறதே தெரியும். இருமலுக்கு இது ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தகவல் எல்லாருக்கும் ரீச் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.